வணக்கம் சார். வணக்கம். ரொம்ப வாங்க பழகலாம். எதை பழகலாம்? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் நல்லா இருக்காங்களா? நல்லது, வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய தகவல் என்னன்னா, சொல்லாமல் தெரியாது மன்மத கதை. இதுதாங்க இன்னைக்கு நான் பேசக்கூடிய விஷயம். இதெல்லாம் நீங்க பாத்தீங்களா? நான் சொல்றேன், இல்ல கேக்குறேன். அந்த பள்ளிக்கு போயிருக்கீங்களா? முதல்ல போனேன். இதெல்லாம் எழுதி முடிச்சுதான் போறீங்க? இல்ல, எழுதுறதுக்கு முன்னாடி போனேன். உள்ள ஓகே. அப்புறம் எப்படி இங்க ஹாஸ்டல் இருக்கு? ஃபர்ஸ்ட் முதல் மாடியில அந்த ஸ்டடி ஹால் இருக்கு. ஹாஸ்டல் ஃபுட் தான் ரவிக்குமாரும் சாப்பிடுறாரு. அவங்க வீட்டுல ஒரு கேமரா இருக்கு. இங்க இருந்து போன கரெக்டா டேலி பண்ற அளவுக்கு நீங்க எப்படி சொல்றீங்க? இது கற்பனையா? அதுக்கு பேருங்க துரித ஸ்கலிதம். ஸ்கலிதம். இந்த துரித ஸ்கலிதம் அப்படிங்கிறதுக்கு இதையும் ஒரு கதை மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஏன்னா கதை மூலமாக சொல்லும் பொழுது மறக்கவே மறக்காது. அதுக்காகத்தான் கதை மூலமாக சொல்கிறோம். தெரியுமா, 3 பிள்ளைகளை அன்னைக்கு நைட்டு 12ஆம் தேதி விருந்து நடந்ததுங்க. அதுக்கு 3 பிள்ளைகளை கூட்டிட்டு போனாங்க. 2 பிள்ளைங்க அல்பத்தனமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. யாரு கூட? அந்த அரசியல்வாதிகளோட. என்ற பிள்ளை என்ற மாதிரியே செக்ஸ் பண்ண மாட்டீங்களா? அதனால கொண்டு. இந்த மாணவியின் தற்கொலையில் பள்ளி படும் பாடு, அதுக்கு என்ன அர்த்தம்? உறுப்பில் எழுச்சியின்மை. எழுச்சியின்மைனா அது உயிர் தெழுவதே இல்லை அப்படிங்கிறது ஒன்றும். 2வது, உயிர் தெழுகிறது ஆனால் உட்செலுத்துவதற்குள் அது தன்னுடைய பழைய நிலை திரும்பிடுது அப்படிங்கிறது. 3வது, உயிரணுக்கள் குறைபாடு, உயிரணுக்களின்மை. 4வது, உயிர் நீர்த்து போயிருத்தல். 5வதா, பல ஆண்கள் நினைக்கிறது என்னன்னா, நீண்ட நேரம் என்னால் செய்ய முடியல, நீண்ட நேரம் என்னால் பால் உறவு கொள்ள முடியவில்லை. சும்மா ஒரு 10 நுழைத்தல் கூட இல்லைங்க, அவ்வளவுக்குள்ளே எனக்கு வெச்சுன்னு வந்துடுதுங்க அப்படிங்கிற மாதிரி பலர் சொல்கிறாங்க. பையன், சின்ன பையன் சரண், 14 வயசு அவனுக்கு. 20 வயசு வரைக்கும் நீங்கள் இங்கே இருக்கிற அத்தனை பேரும் ஆம்பளை தான். துணிச்சல் இருக்குமா? பொம்பளை கையை பிடிச்சிருந்தா செக்ஸ் பண்ணுறது துணிச்சல் இருக்குமா? பொம்பளை கையை பிடிச்சிருக்கிறா. 20 இயர்ஸ் வரைக்கும் பையனுக்கு துணிச்சல் வருமா? நான் கேட்குறேன். நிர்பயா வழக்குல கொலை பண்ணாங்க. சொல்லுங்க. 17 வயசு. வாங்க. 17 வயசு அவன் ராரத்தை விட்டான். நிர்பயா இருங்க சார், வாங்க சார். நிர்பயா வழக்குல கொலை பண்ணவன் பூரா கூலிக்காரனுங்க சார். என்ன பேசுறீங்க? கொடி சொன்னா நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? 20 வயசுக்கு முன்னாடி 20 வயசுக்கு முன்னாடி செக்ஸ் பண்ண சார். அவன் செக்ஸ் பண்ண சார். எப்படி சார் உங்களுக்கு ராரத்தை சார் விட்டுருக்கான்? அது எவ்வளவு பெரிய கால் வச்சன வையே நீ பேப்பர், அவ்வளவுதான். தெரியுதா? மரியாதை ஓடி போயிடும். அவங்களுக்கு பெரிய கொம்பன் இல்லையோ அதே மாதிரி எனக்கும் கொம்பன் கிடையாது. என்ன எவனும் எனக்கு கொம்பன் கிடையாது. அப்படி என்னைய டைரக்ட் பண்ண முடியாது ரவிக்குமார். சரி, ஓகே, ஃபைன். உண்மை. காமம் அச்சமற்றது. எப்போ காமம் மண்டைக்கு ஏறிடுச்சோ அப்போ பயம் இருக்கவே இருக்காதுங்க. கற்பழிப்புகளால் நிகழதில்லை. அந்த கற்பழிப்புகளை நிகழ்த்துபவர்களுக்கு தெரியும், பிடிபட்டால் மரண தண்டனைன்னு தெரியும். ஆனால் காமம் மண்டைக்கு ஏறி இருக்கும்போது மனசு அதை மறந்துடும். என்னுடைய அடுத்த கேள்வி, தற்கொலை அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அதற்கான காரணம் ஒண்ணு இருக்கும்ல, அதற்கு நீங்க சொல்றது காதல். இதை எந்த அடிப்படையில அகைன் நீங்க காதல்னால்தான் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிச்சுன்னு வரீங்க? எல்லா பெண்களுக்கும் காதலன் இருக்கிறான். ஆனால் என்னன்னா, ஒரு சிலருடைய வாழ்க்கையில் காதலனே கணவனாகவும் இருக்கிறான். ஒரு சிலருடைய வாழ்க்கையில் காதலன் ஒருவனாகவும் கணவன் வேறொருவனாகவும் இருக்கிறான். அடிப்படையில் தான் அதை தான் நான் கேட்க வரேன் மறுபடியும். இதுவும் கான்கிரீட்டான எவிடன்ஸ் யாரும் இல்லை. அந்த அம்மா உங்கள்கிட்ட சொல்லல, ஒரு வீடியோல சொன்னதை வச்சு நீங்க அசியூம் பண்ணிக்கிறீங்க. 2வது, நீங்களும் எந்த மெட்டீரியல் எவிடன்ஸையும் பார்க்கல. அந்த பொண்ணு ஒரு லவ் பண்ணுது, அதற்கான எந்த மெட்டீரியல் எவிடன்ஸையும் பார்க்கல. அப்ப இதுவும் எப்படி தற்கொலைன்றது எப்படி எப்படி அந்த பொண்ணு தற்கொலைன்றது உங்களுடைய காவல்துறையும் உங்களுடைய யூகமும் அதே மாதிரிதான் இந்த லவ்வும் உங்களுடைய அங்க ஊர்ல ஒரு சில பேர் சொன்னதும் உங்களுடைய யூகம் 2 பேஸ் பண்ணி தானே? தற்கொலைங்கிறது யூகம் அல்ல சார். இல்ல காதல் அதுக்கு முடிச்சு தற்கொலை முடிச்சாச்சு. இப்ப காதல் என்ன சொல்றேன்,
இதுவும் அந்த ஆராய்ந்தது அதான் ஏற்கனவே சொன்னா அப்புறம் சொல்றேன், அது ஆராய்ச்சியா இல்லையன்றதை அப்புறம் சொல்றேன்னு சொல்லிருக்கேன்ல. அதனால தற்கொலை மீன் காதல்ன்றதும் அங்க ஒரு சில பேர் சொன்னது பிளஸ் உங்களோட யூகம் அப்படி எடுத்துக்கலாமா? நிகழ்வுகளை வைத்து அப்படித்தான் இருக்க முடியும். கரெக்ட், ஃபைன், இதுதான் எனக்கு வேற. கட்டி நில்லுங்க பாரு, எல்லா ட்ரெஸ் கட்டி ஜட்டியும் நிற்பாங்க, ஜட்டியும் கட்டி நிற்பார். ஓகே, ஜட்டியும் கட்டி நிற்பாங்க. உடனே நம்ம அரசர் ஒரு பணியாளர் அழைச்சி, டேய் 1 லிட்டரு விளக்கெண்ணெய் கொண்டு போகலாம் பாரு. விளக்கெண்ணையா? எனக்கு விளக்கெண்ணெய் கீழே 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 ஊற்றி விட்டு அதை குதிச்சு விடுவானா, வலிக்கிட்டு விழுந்துருவும் இல்லை, அப்படி ஒரு ஐடியாவா அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. அவன் 1 லிட்டர் விளக்கெண்ணெய் கொண்டு வருவான். விளக்கெண்ணெய் கொண்டு வந்து ராஜா எனக்கு வேண்டாம்ல, கொண்டு அவங்ககிட்ட கொடு, எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு கை ஊற்று அப்படிம்பார். எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு கை ஊற்றியாச்சு. எல்லாம் உங்கள் லிங்கத்தில் பூசிக்கோங்கப்பா இந்த விளக்கெண்ணெய்பார். எதுங்க லிங்கத்தில். சரி, உத்தரவை மீற முடியாது, இராணுவ தலைவரின் உத்தரவை மீற முடியாது. அந்த லிங்கத்தில் பூசிக்குவாங்க. சரி, இப்படி பிடிச்சிக்கோங்க பாரு, லிங்கத்தை இப்படி பிடிச்சிக்குவாங்க. ஒன்றும் இல்லைப்பா, நான் வந்து 1 அப்படிங்கும்போது இங்கே இப்படிங்கணும், 2ங்கும்போது இப்படிங்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. கடினமான பயிற்சி எதுவுமே கிடையாது. 1 2 1 2 1 2 அவ்வளோதான். சரியா? ஓகே, சொல்லுவார். நம்ம அரசர் சொல்ல ஆரம்பிப்பார். 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1
ஒன் ஸ்பீடாக சொல்லுவாருங்க. அவர் சொல்கிற வேகத்துக்கு அவன் 1 வேகத்துக்கு அவன் கையை அசைச்சாகணும். அப்படி வேகம் 1 சொல்லிட்டு ஒரு நேரத்தில் ஸ்டாப்பும்பார். ஒரு வயலில் நிறுத்த மாட்டாங்க. என்னாச்சு? ஒரு வயலில் நிறுத்த மாட்டானுங்க. அவன் பால பட்டை கிளப்பிட்டு இருக்கிறான். டேய் அடி சண்டை முடிஞ்சு போச்சு, நிறுத்தி சொல்லுங்க. சொல்லியாக்குறேங்க, என்னையா சண்டை முடிஞ்சு போச்சியா, இந்த ஆட்ட ஆட்டிட்டு இருக்காங்க கருமத்தை. அவனா நீ? ஐயோ சினுங்கிறானே, போடா வெளிய. நான் சில சொல்றேன். இருங்க. சில நொடிகளில் விந்து வெளியேறுவது ஏன்? யார் சொன்னது? அறையில் ஆண் எவ்வாறு செயல்படுகிறான்? பாலுறவு துவங்கும் முன்பே விந்து வெளியேறுவது ஏன்? ஃபீமேல் ஆர்கசம், பெண்கள் 10 வகை பாலியல் இன்பங்கள். நான் ரொம்ப கம்மியா தான் சொல்றேன். பாலுறவுக்கு பின் களைப்பு ஏன் ஏற்படுகிறது? இது பாலியல் வர்த்தகமா இல்ல அந்த பொண்ணுடைய ஆட்டோப்சி ரிப்போர்ட்டை பத்தி பேசினது பாலியல் வதந்திகளா? ஏங்க இப்படிலாம் நீங்க போட்ட வீடியோ, இதெல்லாம் நீங்க போட்ட வீடியோ தானே? தாந்திரா போதி பர்வேஷ் அப்படின்ற சேனல்ல முழுக்க பாலியல் பத்தி தான். அதுக்கப்புறம் ஈர்ப்பு விசையை கட்டுப்படுத்துவது எப்படி, பணக்காரனாகுவது எப்படி, இதெல்லாம் வதந்திகள். ஒரு பெண் ஒரு மரணத்தில் இருந்த அவங்களுடைய ஆட்டோப்சி ரிப்போர்ட்டை எடுத்து இதுல இப்படி சொல்லப்பட்டிருக்கு, அதாவது போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டை எடுத்து சொல்லப்படுறது, அது உங்களுக்கு பாலியல் வதந்திகள்னா நீங்க பரப்புனது ரொம்ப மொக்கையான பாலியல் வதந்திகள்ல. இதே தானே உங்க தொழிலா செய்யறீங்க. இதுல என்ன உங்களுக்கு இன்கம் வருது நீங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா காதல் இல்லாத இடமே இல்லைங்க. இயல்பானது இதுதான். எங்கே பார்த்தாலும் காதல். பள்ளிக்கு போகும்போது காதல், பள்ளி முடிந்து வெளியே வந்தவுடன் காதல். கல்லூரிக்கு போகும்போது காதல், கல்லூரியிலிருந்து வெளியே வரும்போது காதல். மால்களில் காதல், பஸ்களில் காதல், ரயில்களில் காதல், காரில் காதல், கோவில்களில் காதல், பூங்காக்கள், கடற்கரை எப்பவுமே காதல். ஆனால் இப்போ அங்கேயும் எக்கச்சக்கமான காதல். அதை விட முக்கியமாங்க 2 வீலரில் கூட காதல். இழுத்து வாருங்கள் அந்த நரப்பூச்சிகளை, அழைத்து வாருங்கள். இவன் செய்த பாவம் என்ன பிரபு? இவன் பூலோகத்திலே பள்ளி குழந்தைகள் வாங்கி சாப்பிடும் மிட்டாய்களை பறித்து தின்றவன். தாயிடம் குடிப்பதற்கு பணம் கேட்டிருக்கிறான். குடித்தால் இறந்து விடுவாயடா மகனே என்று தாய் சொல்லி இருக்கிறாள். கொடுக்கவில்லை என்றால் நீ இறந்து விடு என்று பெத்த தாயின் கருசுமந்த வயிறை கத்தியால் பல முறை குத்தி கதற கொண்டு விற்கிறான் பிரபு.
இவனை முள்ள பங்கடி முகுட முட்டை மூல பங்கடி மூட்டா சல்ல பங்கடி சகட முட்டை